வணக்கம் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா ஸ்வராஜ் 744 FE டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டியோட மாடல்னு பாத்தீங்கன்னா 2016 மாடல். ஹெச்பின்னு பாத்தீங்கன்னா 48 ஹெச்பி வரும். சிங்கிள் ஓனர் வண்டிங்க. பவர் ஸ்டீரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷன் அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாம டிவல் கிளச் அண்ட் ரிவர்ஸ் PTO ஆப்ஷனும் அவைலபிளா இருக்குங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஒரு 90 காஸ் கண்டிஷன்ல இருக்கு. பேக் டயர் பாத்தீங்கன்னா ஒரு 50% கண்டிஷன்ல இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா லைட்டாக சேர் ஓடின வண்டி தாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பம்பரும் ஹூக் பெட்டும் அவைலபிளாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 3,80,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.